Hello friends, welcome back to another video. நாம இன்னைக்கு i5 4th gen processor யூஸ் பண்ணி 18000 குள்ளாடி பட்ஜெட் PC build பண்ண போறோம். இந்த சிஸ்டம்ல MSI ஓட H81 MS E33 motherboard, Corsair ஓட 8GB DDR3 RAM, 120GB SSD, data ஸ்டோர் பண்றதுக்கு 500GB hard disk, DVD drive யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சிஸ்டம் DTP மற்றும் ஸ்டுடியோ ஒர்க்குக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சிஸ்டம்ல MSI brand H81 MS motherboard யூஸ் பண்ணியிருக்கோம். 4th gen and 5th gen processor சப்போர்ட் பண்ணோம். ஜிகாபைட் மற்றும் அசீஸ் கூட கம்பேர் பண்ணோம்னா MSI போர்டு கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக இருக்கும். நிறைய ஃபீச்சர்ஸோட வருது. குவாலிட்டியான பில்டு நமக்கு தராங்க. HDMI ஆப்ஷனோட வருது. நெக்ஸ்ட் ப்ராசஸர் இன்டெலோட i5 4th gen ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் ஓல்டு ப்ராசஸர், ஆனால் இப்போ ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் கிடச்சிட்டு இருக்கு. இந்த ப்ராசஸர் 4 கோர்ஸ் 4 த்ரெட்ஸ் மற்றும் 6MB கேட்ச் மெமரியோட வருது. டே டு டே டாஸ்க் எல்லாம் ரன் பண்ண இதுவே போதுமானது. இந்த பிசியில் 8GB கொர்சையரோட DDR3 RAM யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமரோட யூஸுக்கு இது போதுமானதாக இருக்கும். 120GB SSD யூஸ் பண்ணியிருக்கோம். இது OS லோட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேட்டா ஸ்டோர் பண்ணுறதுக்கு சீகேட்டோட 500GB ஹார்ட் டிரைவ் யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் DVD அண்ட் CD ரைட் பண்ணுவார். ஸோ LG பிராண்டோட DVD டிரைவ் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பிசி எப்படி பில்ட் பண்ணியிருக்கோன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லெட்ஸ்மென் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பிசி பில் சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் குரூப் இருக்குது, குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்கில் லெட்ஸ் மென்னு பேஜ் வச்சுருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த புதிய யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கும் வரை பை ஃப்ரம் லெட்ஸ்மெண்ட்.